ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று ஐப்பசி மாத திருவோண திருநாள் மற்றும் கோஷ்டாஷ்டமி எனும் கோபாஷ்டமியும் கூடியுள்ள விசேஷ தினம். இந்த நன்னாளில் நாம் கோட்டி நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய ஸ்ரீ கோமாதா 108 போற்றியும் கோவிந்தராஜ பிரபத்தியும் ஸ்ரீ வெங்கடேஷ திவ்ய வர்ணன ஸ்தோத்திரமும் பார்க்கலாம். பிரபத்தி என்றால் சரணாகதி, அதாவது கடவுள் மீது முழு நம்பிக்கையுடன் சரணடைதல். இன்று நாம் கோவிந்தராஜ சரணோ சரணம் பிரபத்யே என்று கோவிந்தராஜ பெருமானை சரணடைகிறேன் என்று வரும் சரணாகதி செய்யும் கோவிந்தராஜ பிரபத்தி சொல்லலாம். அத்துடன் ஸ்ரீ வெங்கடேஷ திவ்ய வர்ணன ஸ்தோத்திரம், அதாவது வெங்கடேச பெருமானின் அழகிய தெய்வீக தோற்றத்தை வர்ணிக்கும் அற்புதமான ஸ்துதி. இதில் கேசாதி பாதமாக தலை முதல் பாதம் வரை ஒவ்வொரு பாகத்தையும் வர்ணிக்கும் வரிகளாக உள்ளது. இந்த ஸ்துதி சந்திரன் போன்ற பிரகாசமான முகமும் கஸ்தூரி மற்றும் ஸ்ரீகந்தத்தால் ஆன திலகமும் வைர குண்டலங்களால் அலங்கரிக்கப்பட்ட காதுகள், சந்திர மண்டலத்தை போன்ற பிரகாசமான கண்கள், தங்க மலர் மாலையால் அலங்கரிக்கப்பட்ட கழுத்து, ஸ்ரீனிவாசன் வீட்டிற்கும் மார்பகம், கடல் போல கருணையையும் அபயத்தையும் வழங்கக்கூடிய கைகள், சங்கு சக்கரம் கதை என்று ஏந்தியுள்ள தோள்கள், தங்க யக்ஞோபவீதம் தரித்த மார்புகள், தங்க பீதாம்பரத்தால் அலங்கரிக்கப்பட்ட உடல் என்ற இந்த அற்புதமான ஸ்துதியை சொல்லி வெங்கடவனை தியானிக்கும் போது நமக்கு மங்களங்கள் வந்து சேரும். முழுமையான மனதுடன் அவன் பாதத்தை சரணடையும் போது சகல பாபங்களும் நீங்கும் என்பதாக உள்ள இந்த துதியை இந்த நன்னாளில் தெரிந்து கொள்ளலாம். இப்போ நாம ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம். கோட்டி நன்மை தரும் ஸ்ரீ கோமாதா 108 போற்றி. ஓம் காமதேனுவே போற்றி. ஓம் திருமகள் வடிவே போற்றி. ஓம் தேவருலக பசுவே போற்றி. ஓம் பால் சுரப்பவளே போற்றி. ஓம் பயம் போக்குபவளே போற்றி. ஓம் அமிர்தவாணியே போற்றி. ஓம் உயிர் காப்பவளே போற்றி. ஓம் உத்தமியே போற்றி. ஓம் காளையன் மனைவியே போற்றி. ஓம் மாய உருவினளே போற்றி. ஓம் மகாசக்தி வடிவினளே போற்றி. ஓம் அழகின் பிறப்பிடமே போற்றி. ஓம் தெய்வங்களை உடற்கொண்டோய் போற்றி. ஓம் முக்கண்ணியே போற்றி. ஓம் பாலூட்டும் தாய் உருவே போற்றி. ஓம் பாவங்கள் போக்குவாய் போற்றி. ஓம் சாபங்கள் விரட்டுவாய் போற்றி. ஓம் ஐம்பொருள் ஈவாய் போற்றி. ஓம் அறத்தின் வடிவமே போற்றி. ஓம் ஆக்கும் சக்தியே போற்றி. ஓம் அபயம் அளிப்பவளே போற்றி. ஓம் இறைவர் வாகனமே போற்றி. ஓம் ஏற்றம் தருவாய் போற்றி. ஓம் கார்த்தனை பணிய வைத்தாய் போற்றி. ஓம் ஜமதக்னியின் தொகுமமே போற்றி. ஓம் யோக முகத்தாய் போற்றி. ஓம் கன்றியும் கருணையே போற்றி. ஓம் அன்பானவளே போற்றி. ஓம் அடக்கத்தின் இலக்கணமே போற்றி. ஓம் இடர்களை களைவாய் போற்றி. ஓம் இனிமை தருவாய் போற்றி. ஓம் அம்மா பாச பிரதிபலிப்பாய் போற்றி. ஓம் அல்லல் தீர்ப்பாய் போற்றி. ஓம் வாழ்வை உயர்த்துவாய் போற்றி. ஓம் வளம் பெருக்குபவளே போற்றி. ஓம் ஈன்ற தாய் ஒப்பாய் போற்றி. ஓம் இரக்க குணத்தவளே போற்றி. ஓம் சோலையில் உளவுவாய் போற்றி. ஓம் ஸ்வர்க்க வழி காட்டுவாய் போற்றி. ஓம் சுதந்திர நாயகியே போற்றி. ஓம் ஆபரணம் தரித்தாய் போற்றி. ஓம் புல் விரும்பும் புலனமாது போற்றி. ஓம் தருமத்தின் உருவமே போற்றி. ஓம் எதிர் சக்தி விரட்டுவாய் போற்றி. ஓம் இல்லம் காக்கும் நல்லவளே போற்றி. ஓம் வரம் தரும் வள்ளலே போற்றி. ஓம் கோவென்று பெயர் கொண்டாய் போற்றி. ஓம் கும்பிட்டோர்க்கு குலவிளக்கே போற்றி. ஓம் எளியோரை காத்தருள்வாய் போற்றி. ஓம் அகந்தையை அழிப்பாய் போற்றி. ஓம் அல்லலுக்கு விடை தருவாய் போற்றி. ஓம் உயிர் கொடுக்கும் உத்தமியே போற்றி. ஓம் உதிரத்தை பாலாய் தருபவளே போற்றி. ஓம் தியாகத்தின் வடிவினளே போற்றி. ஓம் அன்புக்கு இலக்கணமே போற்றி. ஓம் வேதங்க காலாய் கொண்டாய் போற்றி. ஓம் கொம்புடைய குணவதி போற்றி. ஓம் மடியுடை மாதரசியே போற்றி. ஓம் ஆற்றலுடைய அன்னையே போற்றி. ஓம் அஷ்டலட்சுமியை அடக்கி கொண்டாய் போற்றி. ஓம் வீர சக்தி வடிவினாய் போற்றி. ஓம் விந்தியத்திலிருந்து வந்தாய் போற்றி. ஓம் லோக பசு வடிவே போற்றி. ஓம் பார்வதி வடிவினளே போற்றி. ஓம் அழகான அம்மாவே போற்றி. 14 உலகும் செல்வாய் போற்றி. பரமனுக்கு பால் சொரிந்தாய் போற்றி. பால்முக தேவியே போற்றி. மூவர் போற்றும் முத்தே போற்றி. முனிவர் வாக்கில் வியப்பாய் போற்றி.
முன்னேற்றத்தை முன் சொல்வாய் போற்றி, தீண்டவை களைவாய் போற்றி, சுத்த பொருள் தருபவளே போற்றி, ஆதார சக்தியே போற்றி, ஆனந்த பசுமுகமே போற்றி, உண்மையான உயிர் சக்தியே போற்றி, நேரில் உதிக்கும் தெய்வ உருவே போற்றி, தோஷங்கள் போக்கும் துரந்தரி போற்றி, ஓம்கார வடிவினாய் போற்றி, கலைகளின் இருப்பிடமே போற்றி, காட்சிக்கு இனியவளே போற்றி, தயையுடைய தாயன்பாய் போற்றி, நான்மறை போற்றும் நல்மகளே போற்றி, துதிக்கப்படுபவளே போற்றி, நித்தமும் நினைக்கப்படுவாய் போற்றி, தினமும் பூசனை ஏற்பாய் போற்றி, பூரண உருவமே போற்றி, சிவன் தலங்கள் ஆக்கினாய் போற்றி, மந்திர பொருளுடையவளே போற்றி, முக்காலமும் உணர்ந்தவளே போற்றி, முக்திக்கு வழிகாட்டுவாய் போற்றி, வேற்றுமை களைந்திடுவாய் போற்றி, எல்லா நோய்களும் விரட்டுவாய் போற்றி, செல்வங்கள் அருளிடும் மாதே போற்றி, மங்களங்களின் பிறப்பிடமே போற்றி, புண்ணியத்தின் ஊற்றே போற்றி, புகழான புவனமாதே போற்றி, புத்தொளி தரும் தாயே போற்றி, நான்முகன் அவதாரமே போற்றி, சிவபக்தி பிரியவளே போற்றி, வினைகளை வேறறுப்பாய் போற்றி, கொம்புடைய தாயே போற்றி, ஆலய கோமுகமே போற்றி, அறங்காத்தோர்க்கு அறமே போற்றி, விடந்தீர் விந்தையனே போற்றி, வலம் வந்தார்க்கு வரமருள்வாய் போற்றி, கிரகலக்ஷ்மி வடிவினளே போற்றி, ஓம் கோமாதா தாயே போற்றி போற்றி, ஓம் கோமாதா தாயே போற்றி போற்றி, ஓம் கோமாதா தாயே போற்றி போற்றி. ஸ்ரீ வெங்கடேஸ்வர திவ்ய வர்ணன ஸ்தோத்திரம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக. ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா. ஓம் शिरसि वज्रकिरीटं वदने शशिवर्णप्रकाशं, बाले कस्तूरि श्रीगन्धतिलकं, कर्णे वज्रकुण्डलशोभितं, नासिकायां सुवासिका पुष्पदलं, नयने शशिमण्डलप्रकाशं, कण्ठे सुवर्णपुष्पमालालङ्कृतं, हृदये श्रीनिवासमन्दिरं, करे करुणाभयसागरं, भुजे शङ्खचक्रगदाधरं, स्कन्दे सुवर्णयज्ञोपवीतभूषणं, सर्वाङ्गे स्वर्णपीताम्बरधरं, पादे परमानन्दरूपं, सर्वपापनिवारकं, सर्वं स्वर्णमयं देवं नामितं श्रीवेङ्कटेशं, श्रीनिवासं तिरुमलेशं नमामि. श्रीवेङ्कटेशं श्रीनिवासं तिरुमलेशं नमामि. श्रीवेङ्कटेशं नमामि. श्रीवेङ्कटेशं नमामि. श्रीवेङ्कटेशं. गोविन्दराज प्रपत्तिः. यश्चैकशैलनिकटे कमलापुरीश, गोविन्दराजपदयोरकरोत्प्रपत्तिं, तं वादिभीकरगुरोश्चरणं प्रपद्ये. पात्रं गुरुं वरवरं परमं गुरूणां, श्रीमन्निदानजगतां निखिलाण्डजात, निर्वाहशक्तिमुखदिव्यगुणैकतान, अत्यन्तभोग्यनतदोषनिरस्तदोष, गोविन्दराजचरणौ शरणं प्रपद्ये. रेकारताङ्गसरसीरुखवज्रशङ्कर छत्राङ्कुशप्रभृतिमङ्गलचिह्नगर्भौ, संसारतापहरणे निपुणौ नतानां, गोविन्दराजचरणौ शरणं प्रपद्ये. पश्यत्सु सान्द्रभयकौतुकमर्भकेषु, प्रौढेषु सत्सु कृतकृत्यपरायणेषु, विद्वंसितोर्ध्वशकटावपि बालभावे, गोविन्दराजचरणौ शरणं प्रपद्ये.
आलम्ब्य बाहुयुगलेन कुमारभावे गाढं कराङ्गुलियुगं किल नन्दपत्न्याः अभ्यस्यमान दशचङ्क्रमणाभिरामौ गोविन्दराजचरणौ शरणं प्रपद्ये घोषाङ्गनाकर सरोरुहतालनाद सङ्गीतसम्पदनुरूपमनोज्ञ नृत्तौ माणिक्यनूपुरमरीचिकृताङ्गलेपौ गोविन्दराजचरणौ शरणं प्रपद्ये कुट्टाकथामुपगतौ सरसः प्रसह्य मध्ये सरित्सलिलमुद्दतकालियस्य तत्सुन्दरी नयननन्दनसन्निवेशौ गोविन्दराजचरणौ शरणं प्रपद्ये वासांसि देहि तव कृष्णवशं वदानाम् अस्माकमाकुलधियामिति गोपकन्याः उद्दिश्य यौ विदधुरञ्जलिमा प्रसादात् गोविन्दराजचरणौ शरणं प्रपद्ये गोरक्षणे किल बभूव यदीयरेणुर् अक्रूरमस्तकमणि सरणिं समेतः तावद्भुतावनुपमावति पावनौ ते गोविन्दराजचरणौ शरणं प्रपद्ये मल्लाबहे मधुरया मधुराङ्गनानां पुल्लारविन्ददलतल्लजलोचनानां वाण्या प्रशंसितपरार्ध्यगतिप्रकारौ गोविन्दराजचरणौ शरणं प्रपद्ये कंसं निपात्य कनकासनतः पृथिव्याम् उद्धृत्य सागसमनागसमुग्रसेनं राज्येऽभिषिच्य विनिवारितभूमिभारौ गोविन्दराजचरणौ शरणं प्रपद्ये दुर्योधने दुरभिमानिनि दुर्भगानाम् अग्रेसरे भजति ते शिरसः प्रदेशं धन्येन यन्निकटतस्थितमर्जुनेन गोविन्दराजचरणौ शरणं प्रपद्ये सारथ्यवेषसमलङ्कृतपाण्डुसूनो युद्धाङ्गनोज्ज्वलरताञ्चलसन्निवेशौ सान्द्रेन्द्रनीलपरिभावुकभव्यरूपौ गोविन्दराजचरणौ शरणं प्रपद्ये भक्त्या प्रसन्नहृदयेन धनञ्जयेन यत्रार्चितानि कुसुमानि शिवोत्तमाङ्गे साक्षात्कृतानि सकसाद्भुतवैभवौ तौ गोविन्दराजचरणौ शरणं प्रपद्ये अस्मद्गुरुप्रभृतिभिः कमलावसानैर् आदर्शितौ करुणया मम देशिकेन्द्रैः सत्वोत्तरैः सकलजीवदयापरैस्तैर्गोविन्दराजचरणौ शरणं प्रपद्ये अस्मात् पितामहमशेषगुणाभिरामम् आचार्यरत्नमयिवादिभयङ्करार्यम् गोवर्धनाद्रिधृतिधारितगोपवीक्ष्य गोविन्दराज मम दुर्लपितं क्षमस्व इति श्रीगोविन्दराजप्रपत्तिः सम्पूर्णा। श्रीगुरुभ्यो नमः। हरिः ओम्।